ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மீஷோவில் என்ன வாங்கினேன்னு காட்ட போகிறேன். ஃப்ரீசரில் வைக்கிற ஐஸ் க்யூப் ட்ரே வந்து என்னோடது மிஸ் ஆகிடுச்சு. 1 இயராகவே சரி வேறு வாங்கலாம் நினச்சிட்டே இருந்தேன், வாங்கவே முடியல. சரி ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து 150 100 இந்த ரேஞ்சில் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும்போது 100க்கு எனக்கு கிடச்சிது. இது கூட ஃப்ரீயாக ஒரு பொருள் கிடச்சிது. அதுதான் எனக்கு இன்னுமே ஹாப்பி. இது என்ன அப்படின்னு ஆல்ரெடி நான் அனிதா சம்பத் அவங்க விளாகில் பார்த்துருக்கேன். அவங்க வந்து இதில் ஐஸ் ஃபில் பண்ணி வாட்டர் ஃபில் பண்ணி அது வந்து ஃபேஸ்க்கு வந்து மசாஜ் மாதிரி கொடுப்பாங்க. நல்ல க்ளோவிங் ப்ளஸ் வந்து ஒரு பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி ஃப்ரீயாக வருதில்ல இதே வாங்கிடலான்னு சொல்லிட்டு நானே இதே ஆர்டர் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஃபில் பண்ணி நான் வந்து நைட்டே வந்து இதில் வாட்டர் எல்லாம் ஃபில் பண்ணி இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அடுத்த நாள் மார்னிங் எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து டபுள் டபாக்காங்கிற மாதிரி ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் வந்து ரொம்ப ரேட்டுமே ரொம்ப கம்மி ப்ரைஸ் இருந்தது. இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தா 130 சம்திங் இருந்தது. நான் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது தான் 100 ருபீஸ் வந்து. ஸோ நான் ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணேன். இது பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருந்தது. என் பையன் கூட வச்சு தடவை பார்த்துட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா.